ஹே காய்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான மொச்சை பயறு கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விடுங்க. இது கூடவே சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் காய் சேர்த்துக்கலாம். நான் இதில் முருங்கைக்காயும் அது கூடவே ஒரு 2 கத்திரிக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி அந்த புளி கரைசலையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம மொச்சைப்பயிரும் வேக வச்சு எடுத்துக்கலாம். மொச்சைப்பயிறு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மொச்சைப்பயிரை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு 6-7 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம வேக வச்ச அந்த மொச்சைப்பயிரை சேர்த்து திரும்ப இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கருவாடு சேர்த்துக்கலாம். நான் இதில் நகர கருவாடு சேர்த்துருக்கேன். கருவாடு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு சூப்பராக கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட சூப்பரான கருவாட்டு குழம்பு மொச்சைப்பயிறு முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.